DEVI LG ரெசிபிஸ். நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ற ரெசிபி பாத்தீங்கன்னா பீனட் பர்ஃபி. பீனட் பர்ஃபி செய்யறதுக்கு என்னென்ன இன்கிரிடியன்ஸ் வேணும்ன்றது இப்ப பார்க்கலாம். ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொரகொரன்ட்டு அரைச்சு வச்சுக்கோங்க, மிக்ஸில பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு கீ எடுத்திருக்கேன். இது 3/4 கப்பு பவுடர் சுகர் வந்து பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். இது கார்னிக்கு ஒரு 10 முந்திரி எடுத்திருக்கேன் நான். இப்போ இந்த பவுடர் சுகரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இத மைக்ரோவேவ் மோட்ல 1 மினிட்ஸ் வைக்க போறோம். மைக்ரோவேவ் ஸ்டார்ட் 1 மினிட். ஸ்டார்ட். இப்போ ஓபன் பண்ணிக்கலாம். இந்த சுகர் பவுடர் வந்து கொஞ்சம் ஹீட் ஆயிட்டு இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க இந்த வேர்க்கடலை சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இத வந்து 1 நிமிஷம் உள்ள வைக்க போறோம். சேம் மைக்ரோவேவ் மோட் தான். மைக்ரோவேவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டு அகைன் 1 மினிட். டைம் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். நம்ம சுகர் பவுடர் பண்ணிருக்கோம்ல, அது இந்த மாதிரி மெல்ட் ஆயிடும் உங்களுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த கீ ஆட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, நல்லா இந்த மாதிரி உருண்டு வரும் உங்களுக்கு நம்ம நெய் போட்ட உடனே. இப்ப மறுபடியும் இது 1 நிமிஷம் வச்சுக்கலாம் உள்ள. மைக்ரோவேவ் மோட் ஸ்டார்ட் 1 மினிட். இந்த பிளேட்ல தான் நம்ம பர்ஃபி கொட்ட போறோம். ஸோ இது நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் ஆயில் பிரஷ் பண்ணிக்கலாம். சாரி, கீ பிரஷ் பண்ணியிருக்கேன் நான். இந்த அளவு தான் நம்ம கொட்ட போறோம். கீ பிரஷ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு எண்ட் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி என்ன ஸ்டேஜ்னு இப்போ பார்க்கலாம். எண்ட் ஆயிடுச்சு. நம்ம இது ஓபன் பண்ணிடலாம். இப்போ நீ பாருங்க, நல்லா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ இதை மறுபடியும் 1 மினிட்ஸ் வச்சுக்கலாம். நீங்க கண்ணு அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வராது. அதனால 1 மினிட்ஸ் நம்ம வச்சுக்கலாம். ஸ்டார்ட் and 1 minute. finish ஆயிடுச்சு. ஓபன் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து அந்த கீ அப்ளை பண்ண பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதுவும் ரொம்ப கம்மியான டைமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். இந்த ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா வீட்ல ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. தேங்க்யூ.